ஹலோ guys, வெல்கம் டு மை சேனல். எஃப்சி மொபைல்ல T2OC இப்போ டெய்லி பண்டல் 3000 டைமண்ட் போட போகிறோம் guys. இந்த ட்ரிக் ஒர்க் ஆகுதான்னு பார்க்கலாம் guys. இதில் நீங்கள் எல்லாத்தையும் நீங்கள் அமுக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு 97 பிளேயர் கூட ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே கிடச்சிரும் guys. எல்லாரும் வெயிட் பண்ணிக்கிட்டே இருங்க. இந்த ட்ரிக் ஒர்க் ஆச்சுன்னா நீங்களும் பண்ணி பாருங்க guys. ரெடி இருங்க guys. இந்த மாதிரி நடுவில் கிளிக் பண்ணி பாருங்க guys. இங்க பாருங்க, நான் 3000 டைமண்ட் போட்டேன் guys. கஷ்டப்பட்டு சேர்த்தது guys. என்னது டிஓசி பண்டல் வந்திருக்கு guys. என்னது what the fuck is this guys? காசு கொடுத்தாங்க guys. 3000 டைமண்ட் வெளியே போயிருச்சு, செத்துட்டோம் guys. வேதனையா இருக்கு, அன்இன்ஸ்டால் பண்ண போறேன் guys. வெயிட் பண்ணுங்க guys. நடுவில் ஏதோ நடக்குது. ஓ மை காட் guys, இங்க இருக்கு. வாவ் guys, TOTS ஓ இட்டாலி guys. ரைட் விங் guys. பேன் guys. பிரண்டி